வரவிருக்கும் டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 விஓ பொதுத் தேர்வில் பொதுத்தமிழில் அதிக மதிப்பெண் பெற வேண்டுமா? எஸ்எஸ் பப்ளிகேஷன் வழங்கியுள்ள 8500+833 பக்கங்கள் அடங்கிய இந்த அருமையான புத்தகத்தின் விலை வெறும் ரூ. 500 மட்டுமே ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இந்த புத்தகம் உங்களுக்கு வேண்டுமென்றால் டிஸ்பிளேயில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய அட்ரஸை அனுப்பி வைத்தால் நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். வெல்கம் டு மை எக்ஸாம் 100. இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம், நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த டைப் ரைட்டிங்கான ஒரு அதிர்ச்சியான தகவலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா டைப் ரைட்டிங் மற்றும் ஷார்ட் அண்ட் எல்லா எஜுகேஷன் இது பார்த்திங்கன்னா ப்ரைவேட்டாக கிளாஸ் எடுக்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதை நம்ம முழுமையாக பார்க்கலாம். ஓகேங்க, பாருங்கள். ஆல் எஜுகேஷனல் ட்ரைனிங் இன்ஸ்டியூட் கவர்மெண்ட் ப்ரைவேட் கேண்டிடேட்டிங் ட்ரைனிங் சென்டர் ஷுல் கண்டக்டிங் ஆன்லைன் ட்ரைனிங் கிளாஸ் ஒன்லி. ஓகேங்களா? நீங்கள் கவர்மெண்ட்டால் இருந்தாலும் சரி, ப்ரைவேட்டாக இருந்தாலும் சரி, ஆன்லைன் கிளாஸ் மூலமாக எடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அதன் கீழே லாஸ்ட்டை பாருங்கள். டைப் ரைட்டிங் சென்டர் இன் ப்ரெஷன் டெல் ஃபார்தர் கம்யூனிகேஷன். ஓகேங்களா? நீங்கள மாணவர்களை அழைக்கிறது பார்த்திங்கன்னா விலகுமாறு. இப்போ பார்த்திங்கன்னா நீங்கள் இன்ஸ்டியூட்டுக்கு இப்போதைக்கு வராதிங்க. ஓகேங்களா? ஏன்னா இந்த மாதிரி ப்ராப்ளத்து இருக்குன்ட்டு அவங்க இது பண்ணிட்டாங்க. அதனால் பார்த்திங்கன்னா சென்டர்ஸ் இன்ஸ்டியூட் பார்த்திங்கன்னா இனிமேல் திறக்கப்படாது. 50% ஊழியர்கள் அதெல்லாம் சொல்லிட்டாங்க. பார்த்திங்கன்னா அது மாதிரி கூட நடக்காது இனிமேல், அந்த மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணுறது நமக்கு தெரியல. அதனால் இந்த இன்ஸ்டியூட் இனிமேல் திறப்பாங்களா, எக்ஸாம் இப்போ நடக்குமா, தடை செய்வாங்களா அப்படின்னு கிடையாது. அப்ளிகேஷன் போட்டுட்டிங்க, ஆனால் எக்ஸாம் பார்த்திங்கன்னா ஃபர்தராக இன்னும் கூடிய விரைவில் கண்டிப்பாக நடக்கும். அதனால் உங்களுடைய நண்பர்களுக்கு அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களிடமிருந்து விடைபெறுவது மை எக்ஸாம் 100. அதே போல் பார்த்திங்கன்னா டைப் ரைட்டிங் ஓகே இது மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலை அந்த மாதிரி. ஏன்னா நாளுக்கு நாள் பார்த்திங்கன்னா கோவிட்-19 அதிகரிச்சுட்டு போகிறதுனால பார்த்திங்கன்னா இந்த ப்ராப்ளம் வருது. அதனால் நம்ம சொல்லிக்கலாம். இது பார்த்திங்கன்னா என்றைக்கு அப்டேட் பண்ணியிருக்கேன்னா 19/4/2021. அதுக்கப்புறம் அவங்க கையெழுத்திட்டு இன்னும் மற்ற இதெல்லாம் இருக்குது. நம்ம டைப் ரைட்டிங் சம்மந்தப்பட்ட இதற்காக நான் அப்டேட் பண்ணியிருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.